ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். கூட ஒரு 1.5 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டி தயிராக இருக்கட்டும், புளிக்காமல் இருக்கணும் தயிர். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கையால் நல்லா இது போல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா போண்டா மாவுக்கு பிசைகிற மாதிரி இது போல் இதை வந்து நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். பாருங்கள், இப்போ ரொம்ப நல்லாவே ஊறி வந்துடுச்சு மாவு. இது கூட 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 2 சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த போண்டாக்கு வெங்காயம் நிறைய சேர்க்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். கர்நாடகா சைடில் ரொம்ப ஸ்பெஷலான போண்டா இது. நம்ம ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி வீட்டில் செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் சூட் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஹீட் ஆகிற வரைக்கும் இது இருக்கட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவு இது போல் சின்ன சின்ன உருண்டை எடுத்து போட்டுடலாம். நல்லா திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் இது 2 பக்கமும் திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் எல்லாமே ஈவனாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா திருப்பி விட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. இது போல் எல்லாமே ஈவனாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ஈவனாக வேகிறதுனால கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெடி. இது கூட வந்து நம்ம எந்த பேக்கிங் பவுடரும் சேர்க்கல, பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்கல, வெறும் தயிர் மட்டும் சேர்த்துருக்கோம். அதே போல் தண்ணி எதுவுமே சேர்க்காம வெறும் தயிர்லேயே பிசைஞ்சிருக்கோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி